Hello friends, welcome to my channel NRM Babies Health Care. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா குழந்தைகளை ஏசியில் படுக்க வைக்கலாமா வேணாமா இதாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோடை காலம் வந்துருச்சு. நம்ம என்ன தான் ஃபேன் யூஸ் பண்ணாலும் பெரியவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் காற்று பத்தாமல் இருக்கும். அப்படி இருக்கப்போ ஏசி யூஸ் பண்ணலாமா? இதனால் குழந்தைகளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. ஆனால் ஏசி யூஸ் பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. ஏசி யூஸ் பண்ணுறப்போ 25 டிகிரியில் இருந்து 27-28 டிகிரி வரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். 25 டிகிரியில் இருந்து கீழே போனீங்கன்னா ஓவர் கூலிங் ஆகிடும். அதனால் 25 to 28 வரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஏசி யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆகிருச்சுன்னா ஏசி ஆன் பண்ணுறப்ப குழந்தைகள் ஏசி உள்ள ரூமில் இருக்க வேண்டாம். ஏன்னா அதில் இருந்து வர டஸ்ட் குழந்தைகளுக்கு ஒத்துக்காது. அப்புறம் ஏசியில் குழந்தைகள் இருக்கப்போ அவங்கள நல்லா கவர் பண்ணி வைக்கணும். தலைக்கு கேப், கால் மற்றும் கைகளுக்கு க்ளவுஸ் போட்டுக்கணும். சில குழந்தைகளுக்கு கேப், க்ளவுஸ்லாம் போடுறதுனால அவங்களுக்கு அது பிடிக்காது. எல்லாத்தையும் கழட்டிட்டு படுத்தா தான் ஃப்ரீயாக தூங்குவாங்க. அப்படி இருக்க குழந்தைகளுக்கு என்ன பண்ணலாம்னா, நைட் ஃபுல்லாக ஏசி போட்டுகிட்டே இருக்காமல் 1 hour ஏசி போட்டுட்டு ரூம் கூலிங் ஆனதும் ஏசி ஆஃப் பண்ணிடுங்க. ஃபேனை லைட் ஸ்பீடில் வச்சாலே நல்லா கூலிங்காக காற்று வரும். ஏசி யூஸ் பண்ணுறவங்க குழந்தைங்களோட கை, கால் மற்றும் நெஞ்சு பகுதி எல்லாம் ஜில்லுன்னு ஆகாமல் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால், ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.